எத்தனை வருஷமாப்பா நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? 5 வருஷமா சார். இனி நீங்க பிசினஸ் ஓனரா மட்டும் இல்ல, பிசினஸ் லீடராவும் மாற போறீங்க. அது எப்படி சார்? 5 வருஷமா ஒரு பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்டில் பண்ணருக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நீங்க ஒரு பிசினஸ் ஓனரா மட்டும் இல்லாம ஒரு பெரிய பிசினஸ் லீடராவும் மாற போறீங்க. 10 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ப்ராஃபிட் மேக்கிங்ல இருக்கக்கூடிய குளோபல் கனர் கூட நீங்க டிஸ்ட்ரிபியூட்டரா மாறதுக்கு இதுதான் சரியான டைம். எதனால நீங்க குளோபல் கனர்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இது வெறும் சாதாரண கம்பெனி இல்ல. இதோட அபிஷியல் பார்ட்னர் அண்ட் ஷேர் ஹோல்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா டைம்ஸ் குரூப்னு சொல்லக்கூடிய பென்னட் கால்மன் அண்ட் கோ லிமிடெட். இந்த ஈகோசிஸ்டம் ஒரு ப்ரூவன் பிசினஸ் மாடல் அப்படின்றதுனால அவங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ இது ஒரு பவர்ஃபுல் டிஜிட்டல் ஈகோசிஸ்டம் மட்டும் இல்லாம ஸ்கேலபிள் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியாவும் இருக்கும். இது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு சிம்பிள் ஆஃபர் மட்டும் இல்ல, உங்க கெரியர்ல நீங்க அடையிற ஒரு பெரிய பொசிஷன். அது மட்டும் இல்லாம உங்க லீடர்ஷிப் மூலமா ஒரு பெரிய நெட்வொர்க்கே உருவாக்கலாம். நீங்க ஒரு ஸ்ட்ராங் பிசினஸ் கம்யூனிட்டியை கையில வச்சிருந்தீங்கன்னா நீங்க தான் குளோபல் கனரோட ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர். லீட் பண்ண ரெடினா இப்பவே ஜாயின் பண்ணுங்க. டீடைல்ஸ்க்கு டிஎம் பண்ணுங்க.